களத்தின் கவிதை. கள்ளம் கவடம் எனக்கில்லை, கவிபாட நேரமில்லை, கருக்கருவா மக்காயி கிடக்குதுப்பார் வீட்டுக்குள்ளே. களையெடுத்த கருப்பாயி கல் சுமந்து செல்கின்றார், ஏர்பூட்டி உழுத தாத்தா ஒரு நேர சோறின்றி தவிக்கின்றார். வயல் மண்ணு செங்கலாச்சு, வருங்கால வாழ்வே போச்சு, மரமெல்லாம் ஜன்னலாச்சு, பணம் கொடுத்து காற்று வாங்கியாச்சு. கம்மாக்கரை உயர்த்தி கட்ட கனமழை எதிர்பார்த்தோம், கனமழை பெய்யும் முன்னே கஜா புயல் வந்ததையா. மழை பெஞ்சா மண் வாசம் வந்த காலம் போனதப்பா, மழையில்லா தாகத்தில் ஒரு குடம் தண்ணீர் 10 ரூபாய் ஆனதப்பா. நாற்று நடும் வேளையிலே தூக்குச்சட்டி சோறு கொண்டு வரப்பில் வைத்து வெள்ளையம்மா அழைப்பாளே சோறு திங்க. உழுத கலப்பை மாட்டோடு விட்டுவிட்டு கோக்கனை இடுப்பில் இருக்க வரப்பில் வந்து அமரும்போது வருகின்ற வாசம், அதுவே நம் தேசத்தின் நேசம். அடுப்பு ஊதி சமைக்கும்போது இதயம் கூட இசை போடும், இசை கேட்ட உணவு ருசி தந்து துதிபாடும். பெற்றோரை நினைப்பதில்லை, பெரியோரை மதிப்பதில்லை, கையில் ஒரு செல்லிருந்தால் உலகத்தின் ராஜா இவன்தானே. 4GB வந்தாச்சு, பறவை போன இடம் தெரியவில்லை, இதுபோல தொடர்ந்து வந்தால் மனிதன் உயிர் என்னவாகும் புரியவில்லை. கட்டி சேர்க்கும் செல்வத்தை தட்டிலிட்டா திம்பாரா, தட்டி கேட்க ஆளில்லாமல் தவிக்கின்றது விவசாயம். இறப்பதற்கு தயார் நம் தமிழ்நாடு. வாழ்க தமிழ். கவிஞர் பூவண்ணா அடைக்கலம்.